वेलकम बैक टू माय चैनल रानी राज्यम इनकी वो सूपरान हेर केर हेर केर ना वीकली वंस पड़े ऑयल अप्लिकेशन ना ऑयल ऑयल प्रोपोर्शन यदाकूट मिक्स पड़ी ना हेर अप्ले पड़े अभी ना काटे इत वो वीकली वंस अप्ले पड़ा अब मंथली ट्वाइस उपड़ी टाइम कैरें इत रोम सूपरान और कामेन इत व हेर अवलो शा प्लस रोम आरोग्यम ऐसा कलक अंतमी इत व नान टेन फिफ्टीन इयर्स ना पड़िटे अवलो शा रोम सूपर ना हेवी आयिल मसाज कुछ मसाज पड़ी कुछ उठाले जस्ट और वन हर टू हर्स नहीं ऊरे वे अगो बाडी कंडीशन के पुरता मारी कुछ कुलम ऐसा कैस्टर आयिल सेक ना सेतर आयिल वो सूपरान आयिल हेर ग्रोत उंगलुक्कु रोम्ब यूस्फुला इरुक्कुम एस्पेशली इंद कैस्टर ऑयल वंदु अंगंगा उंगलुक्कु हेयर विळुंदिरुक्कुम इल्लैया नम्मलुक्कु वॉइस आगरदु प्लस वेलियिल पोर पोल्यूशन अप्पुरम डेलिवरी अप्पुरम नरैय रीजन्स इरुक्कु हेयर कोट्टुरदुक्कु इदु रीजन सोल्लवा तेवै अदनाल इंद कैस्टर ऑयल वंदु वारत्तुल ओरु थडवै नींगा अप्लाई पण्णींगना रोम्ब सूपरा वळरुम ना एक्सपीरियंस आयिरुक्केन एनक्कु नरैय मुडि लॉस आच्चु ओरु टाइम्ल सो ना एपड़ी रीगेन पड़ेना इतमी अप्ले पड़ी ना कुछ रीगेन पड़े सो एक्सपीरियंस बेस पड़ी दा ना उल्ला प्लस इत वो हेर ड्रैनस्ला सब पे रोम ड्रैया पाती इत वो अप्लिकेशन ना सल वरल हेर रोटीना इतमी टेक केर पड़ी एंड आफ द डे ना रिजल्ट पापी सो इतना देवेंग नम्ब पापो इवंत इनकी नम्बर देव एल पांग ना इन वचर ना उल्ला फर्स्ट वो ओके ऑलिव ऑयल एको एं प्राटा पर्वल ना यदोर प्राटेलिया ओके प्राटा पर्वल ऑलिव ऑयल मेन कैस्टर ऑयल एको प्योर कैस्टर ऑयल एको ऑर्गेनिक शॉप वांगना पर्वल चक चकिया अंदर नहीं पर्चे पड़ा पर्वल एवं पर्वल वांगिको इत व हनी प्राण हनिया पर्वल आना ऊर प्योर हनी अटीन इन रोम सूपर एल्में मिथा हनील आड पड़े नर मुड़ी आईमे अब नैक्री अर मिता हनी पोटा मुड़ को ना कट तक और टेन टू फिफ्टीन इयर्स पटिटे अभी पाता इन ना वेल मुड़ा अब कड़े कयंर शैनिंग हेर को तर रोम ग्लासिया भयंर शैनिंग अब इन वोवियान ना उन्होंने बिकॉज इवलिया हेर लेंत तीन एको प्लस इत वो ऑप्शन बट ना इत यूस पड़े इत व एग वाइट और एग उड़ी अक वाइट मतलब एड़े वो एग् ना वचर इत व ऑप्शन इलेगल पड़ मुड़ा स्मेल बट इत वाइट वो स्मेल वरादा उष्टम नहीं बट एग् वह प्रोटीन रिच हेर के रोम सूपर एग् सापड़ बेस्ट ओके 80% सापड़ बेस्ट 20% हेर अप्ले पड़ा इन रोम सूपर सो एग् वैटे उंगा मुड़ा एग् हॉल ना मंतली वन एग् हॉलकूप नान मत आयिल कंबाइन पड़े स्मेलुंग वरा कंपा नहीं ट्रे पड़ी पांग बट एग् सेती रोम आरोग्यम सो इतनी नम्ब मिक्स पड़ेद ना का ना अग् वैट இந்த ஈவியான கட் பண்ணி நல்ல ஃபுல்லா பிரஸ் பண்ணிடுங்க ஈவியான கட் பண்ணி போட்டுறேன் நெக்ஸ்ட் ஆலிவ் ஆயில சும்மா और टी स्पून दाँड मूडल पर जस्ट वन टी स्पून
கேஸ்டர் ஆயில் வந்து அது ஒரே ஒரு டீஸ்பூன் தான். எனக்கு நான் எப்பயும் போட்டு போட்டு பழக்கன்றதால நான் அப்படியே பண்ணுறேன், மிக்ஸ் பண்ணுறேன். 1 டீஸ்பூன் அளவு தான். நெக்ஸ்ட்டு ஹனி, ஹனியும் 1 டீஸ்பூன் அளவு தான். எல்லாம் சேர்த்து ஒரு ஃபோர்க் எடுத்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் இந்த எக்கில் வந்து எல்லாமே மிக்ஸ் ஆகும். இப்போ பாருங்கள் நான் எப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி வரணும். அது வந்து இப்போது இந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம இதை ஹேரில் அப்ளை பண்ணணும். ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் காட்டுறேன் நான். ஸோ ஆக்சுவலாக ஏற்கனவே எனக்கு வந்து ஹேரில் நான் வந்து ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, நான் எப்பயுமே நைட்டில் ட்ரையாக அப்படியே விட மாட்டேன், ஆயில் அப்ளை பண்ணுவோம். ஹெவி ஆயில் இல்லை, ஜஸ்ட் ஒரு சொட்டு அந்த ஸ்கேல்பை வந்து ட்ரையாக விட மாட்டேன். எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் முடியலலாம் கூட அப்போ தான் ஷைனிங்காக இருக்கும் கொஞ்சம், இல்லைன்னா ட்ரை ஆகிடும். ட்ரை ஆச்சுன்னா நம்மளுக்கு பிரேக் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்கும். அதனால் லைட்டாக ஒரு சொட்டு எண்ணெய் சும்மா தலையில் அப்படி காமிச்சிருக்கேன். ஸோ இப்போ இதை அப்ளை பண்ணலாம். நான் வந்து கையிலே அப்ளை பண்ணுவேன், நீங்கள் எப்படியோ அது மெஸ்ஸி ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஃபேஸில் பட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது எல்லாமே நல்ல ஐட்டம் தான். ஹேர் பேக்கு கூட, ஐ மீன் ஃபேஸ் பேக்கு கூட சூப்பரானது. அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க. செக்ஷன் செக்ஷனாக எடுத்து அப்ளை பண்ணுங்கள். நல்ல ஸ்கேல்ப்லேயும் படணும், ப்ளஸ் ஹேர்லேயும் படணும். இங்கே பாருங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி எல்லாமே எல்லாத்தையும் அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ ஃபுல் ஹெவி ஆயில் அதுதான். ரொம்ப மசாஜ் பண்ண முடியாது, ஏன்னா நான் எக்கு சேர்த்துருக்கிறதால என்னால் அவ்வளோவா மசாஜ் பண்ண முடியாது. ஸோ அந்த எக்கு வந்து என்ன பண்ணணும்னா ஹேரை வந்து நல்லா ஸ்டிக்கியாக ஒரு மாதிரி பண்ணிவிடும். சப்போஸ் நீங்கள் எக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கன்னா வெறும் ஆயில் தான். ஸோ உங்களால் நல்லா சூப்பராக மசாஜ் பண்ண முடியும். நல்லா சூப்பராக ரொம்ப பரபரப்பரப்பரன்னு தேய்ச்சிடாமல் நல்லா சூப்பராக மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 minutes சூப்பரான ஹெட் மசாஜ் கொடுத்துட்டு நீங்கள் நல்லா ஒரு 1 hour ஊறவீங்க. இதில் கேஸ்டர் ஆயில் சேர்த்துருக்கிறதால சப்போஸ் யாருக்குனாவது குளுமை இல்லை எனக்கு ரொம்ப கோல்டு பிடிச்சிரும் அப்படின்னு சொன்னால் 30 minutes மேலே ஊற வைக்காதீங்க. உங்களுக்கு ஹீட் பாடியாக, எனக்கெல்லாம் ரொம்ப ஹீட் பாடி, அதனால் நான் மினிமம் ஒரு 1 hour வைப்பேன், மேக்ஸிமம் ஒரு 2 hours வச்சுருவேன். ஸோ முடிச்சுட்டு நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ ஷாம்பு அதே போட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ நான் ஊற வச்சுருக்கேன், நான் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஹாய், ஸோ 2 hours ஊற வச்சிட்டேன், குளிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ சில்கியாக, எவ்வளோ ஒரு ஷைனிங்காக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பயங்கர சூப்பராக வந்திருக்கு. ஸோ இது அந்த கேஸ்டர் ஆயில், அந்த எக்கு, அந்த ஹனி இருக்கு இல்லையா, இதோட காம்பினேஷன்ஸ் பர்ஃபெக்ட் காம்பினேஷன். நான் ஒரு 10 to 15 years யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆஸ் ஐ டோல் முன்னாடி சொன்னது போல் எனக்கு வந்து இதில் செம்மையான எஃபெக்ட் பார்த்துருக்கேன். அதாவது நாளுக்கு நாள் ஷைனிங் ஆகிட்டே வரும். அண்ட் மெயின்டைன் கூட நம்ம பண்ணலாம். இது வந்து பண்ணிவிட்டு நீங்கள் விட்டுட்டிங்கன்னா வேஸ்ட்டு. நல்லா அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸ் ஆச்சு பண்ணுங்கள். இது ரொம்ப சூப்பரான பேக்கு. ஸோ இதை போடுங்க. அந்த கேஸ்டர் ஆயில் வந்து உங்களுக்கு முடி கண்டிப்பாக வளரும். எனக்கு வந்து கொஞ்சம் இயர்ஸ்க்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்னால நான் நிறைய ஹேர் லூஸ் பண்ணிட்டேன்.
அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி பேக் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் இது போட்டு தான் கொஞ்சம் ரீகெயின் பண்ணேன். பிகாஸ் அந்த கேஸ்டர் ஆயில் வந்து ஹேர் வந்து ரீக்ரோ பண்ணும், அதில் ஒரு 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 பர்சன்ட் இல்லை, 0.1% கூட அதில் டவுட்டே இல்லை. கேஸ்டர் ஆயில் சூப்பராக உங்களுக்கு ரீக்ரோத் கொடுக்கும். அண்ட் ஒன் மோர் திங், கேஸ்டர் ஆயில் அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது, பிகாஸ் அது கன்சிஸ்டன்சி ரொம்ப திக்காக இருக்கிறதால அப்படியே போட்டிங்கன்னா உங்களுக்கு முடி கொட்டிடும். ஸோ கேஸ்டர் ஆயில் கூட நீங்கள் கோக்னட் ஆயிலோ இல்லை ஆல்மண்ட் ஆயில் இல்லைன்னா நல்லெண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை கொஞ்சம் டைல்யூட் பண்ணி கொஞ்சம் கன்சிஸ்டன்சி வந்து நல்லா நம்ம எப்பயும் போடுற ஆயில் மாதிரி வந்துட்டக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். நல்லா ஒரு மசாஜ் கொடுங்க. எக்கு அவாய்ட் பண்ணுறவங்க அவாய்ட் பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் கொடுத்துட்டு இந்த மாதிரி பாத்துடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், ஹேர் வந்து அதாவது ரொம்ப சில்கியாக இருக்கும். மேபி உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியலன்னா கூட நிறைய பேர் உங்களை கேட்பாங்க, எப்படி உங்கள் ஹேர் ஷைனிங்காக இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக கேட்பாங்க, நீங்கள் வேணாலும் என்னோட வேர்டை நோட் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. ஆனால் ஒரே அப்ளிகேஷனில் கேட்பாங்கன்னு நீங்கள் இது பண்ணாதீங்க, அட்லீஸ்ட் ஒரு 2-3 மந்த்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேக்ஸ் நான் எப்படின்னா இதே தான் டே வார வாரம் நான் போடுவேன்னு நான் சொல்ல மாட்டேன், நான் வார வாரம் வேறு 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 மாதிரி பேக் போட்டுகிட்டே இருப்பேன் கண்டினியூஸாக. இது என்னோட என்னது ஒரு ரொட்டீன், ஒரு ரெகுலாரிட்டி மெயின்டைன் பண்ணுவேன். அதாவது வாரத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆயில் இந்த பேக்கு போட்டு குளிக்கணும்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுவேன், ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு டே ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். அந்த மாதிரி நீங்களும் பண்ணுங்க. நான் அடுத்த வாரமும் இல்லை அப்கமிங் வீடியோஸ்ல நான் வேற என்னென்னலாம் பேக் போடுறேன்றத காட்டுறேன், நீங்க ட்ரை பண்ணுங்க. ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும், ட்ரையா இருக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப நாளுக்கு நாள் உங்களுக்கு 2-3 தடவை நீங்க பண்ண பண்ண உங்களுக்கு அந்த ட்ரைனஸ் எல்லாம் போய் உங்களுக்கு நல்ல லஸ்ட்ரஸா ரொம்ப ஷைனியா அதாவது மாய்ஸ்டரா நல்லா இருக்கும் ஹேர், உங்களுக்கு ஃபீல் பண்ணுவீங்க. ப்ளஸ் உங்களுக்கு வந்து அந்த சாஃப்ட் ஆகிடும், ஹேர்லாம் சாஃப்ட் ஆகிடும். என்ன மாதிரி வேணாலும் நீங்கள் ஸ்டைலிங் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் இந்த ஹேர் கேர் வந்து நீங்கள் எப்பயுமே எடுக்கணும், எடுத்தீங்கன்னா சூப்பர் ரிசல்ட் பார்ப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் என்னோடய அப்கமிங் வீடியோஸை நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டேக் கேர், பை பை.